remember we met. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரசிகன் ஃபேஷன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருமல், சளி, தொண்டை வலி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரியாகிறதுக்கான ஒரு மசாலா பால் தான் வந்து தயாரிக்க போகிறோம். அதை வந்து தயாரிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு சாஸ் பேன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்துக்க போகிறேன். ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பால் வந்து எடுத்துகிட்டு சாஸ்பேனில் ஊற்றிடுங்க. இப்போது இது கூடவே நான் என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சள் தூளை வந்து போட்டுக்கோங்க. தென் இது இல்லாமல் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு ஜிஞ்சர் வந்து நான் நல்லா தோல் சீவிட்டு, அதாவது இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவிட்டு நச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த பார்த்திங்களா, நல்லா ஜிஞ்சர் வந்து நல்லா தோல் சீவிட்டு நச்சிருக்கேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து க்ரஷ் பண்ண வந்து மிளகு தூள் வந்து ஆட் பண்ண போகிறேன். நல்லா இடித்து வச்சுருக்கேன் மிளகு வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து ஆட் பண்ண போகிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறேன். ஸோ இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த பால் நல்லா கொதிக்கணும். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ வந்து கலந்து குடிச்சிங்க அப்படின்னா சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்கும், சீக்கிரமாக வந்து குணமாகும் அப்படின்னு வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு மிதமான சூட்டில் வந்து நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்து குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சிட்ருக்க பாருங்கள். ஸோ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இது கூட வந்து நான் வந்து தேன் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது இஷ்டமோ உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது ரொம்பவே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிற ஒரு இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.